குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த யூடியூப் சேனல் மூலிமா உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து பிரெயின் ட்ரேசி எழுதின நேர நிர்வாக புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு பகுதியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அதன் வரிசையில் இன்றைக்கி 18வது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை பக்கத்து முட்டு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. பி வித் சக்ஸஸோட இருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங். தேங்க்யூ ஃபார் சப்போர்ட்டிங் எஸ். முதலாவது டாபிக் என்னதுன்னா, பலனளிக்கக்கூடிய விதத்தில் சந்திப்பு கூட்டங்களை நடத்துங்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. நம்ம எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு நிறுவனத்திலையும் வந்து 25% 50% வந்து தேவையில்லாத சந்திப்பு கூட்டங்கள்னால அவங்களோட நேரம் வந்து செலவழிப்படுது அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த நேரத்தை வந்து நம்ம குறைச்சிக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அலுவலகத்தில் தாழ்ந்தவர் நடந்து கொண்டு நிறுத்தப்படும் சுருக்கமான கருத்துக்களை வந்து சுருக்கமாக சொல்லிக்கிட்டு ஒரு அறையில் வைத்து நடைபெறும் முழுமையான சந்திப்பு கூட்டங்கள் என்று அவை பலவகைப்படும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதில் 50% சந்திப்பு கூட்டங்கள் தேவையில்லாத விஷயங்களை பேசுறதும் தேவையில்லாத நேரத்தை வீணடிக்கிறதுமா செலவழிக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. குறிப்பாக அவங்க வர தாமதமாகுது, ஊடையிலேயே வேற ஏதாவது விஷயங்களுக்காக அவங்க எழுந்து போய்கிட்டு வராங்க, இது போன்ற விஷயங்களை வந்து சொல்றாங்க. இப்படி 50% நேரம் செலவழியதுனால கம்பெனிக்கும் ஒரு பெரிய நஷ்டமாகும் அப்படின்னு இருக்காங்க. ஒரு முக்கியமான மேலாண்மை கருவி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. எனவே அவை நமக்கு பலனளிக்கக்கூடிய அவற்றை நாம் கையாள வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. அதாவது தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட் பண்ணி மணி வேஸ்ட் பண்ணி அந்த சந்திப்பு கூட்டங்கள் நடத்துறது பதிலாக அதை யூஸ்ஃபுல்லாக எப்படி மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்த டாபிக் என்னதுன்னா, சந்திப்பு கூட்டத்திற்கு ஆகக்கூடிய செலவுகளை கணக்கிட்டு கொள்ளுங்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. அதாவது இப்போ ஒரு சந்திப்பு கூட்டம் நடத்துதோம்னா அதுக்கு எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ வந்து மணி ஸ்பெண்ட் பண்ணுறோம், எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், இதெல்லாம் கணக்கிடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு ஒரு எம்ப்ளாயிக்கு வந்து நம்ம ஒரு 200 ஒரு மணி நேரத்துக்கு சம்பளம் கொடுக்கோம்னா, சந்திப்பு கூட்டம் ஒரு 2 மணி நேரம் நடக்குன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு 200 வந்து அவங்களுக்கு வந்து செலவாகுது, 2 மணி நேரத்துக்கு 400 வந்து செலவாகுது அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த முதலீட்டுலாம் இதெல்லாம் முதலீடு பண்ண நீங்க தயாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி முதலீடு பண்ணி அதுக்கான ரிட்டர்ன்ஸ், அதுல இருந்து லாபம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா மட்டும் அந்த சந்திப்பு கூட்டத்துங்க நடத்துங்க அப்படின்ட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு 2 மணி நேரம் நீங்க சந்திப்பு கூட்டம் நடத்துனீங்கன்னா அதுல இருந்து ஒரு 1000 ரூபா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 400 வந்து ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து 4000 ரூபா நீங்க எடுத்தீங்கன்னா அது ஒரு நல்ல சந்திப்பு கூட்டம் அப்படின்ட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு 200 ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 400 500 நீங்க வந்து அதுல இருந்து ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல சந்திப்பு கூட்டம் அப்படின்ட்டு இருக்காங்க. அது எந்த ஒரு லாபம் நோக்கம் இல்லாமல் நீங்க வந்து சந்திப்பு கூட்டத்தை வந்து நடத்தாதீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம சந்திப்பு கூட்டங்களை வந்து 10 நபர் கலந்து கொள்கிறார் என்றுனா அவர் ஒவ்வொருவருக்கும் 200 சம்பளம் வைத்து போட்டீங்கன்னா 2000 ஆயிருது. அந்த 2000 விட அதிகமான லாபம் உங்களுக்கு கிடைச்சா மட்டும் நீங்க அந்த சந்திப்பு கூட்டங்களை வந்து நடத்துங்க அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த செலவுக்கு ஒப்புதல் வழங்க முன்பாக அதை பற்றி தீவிரமாக சிந்திங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அது மாதிரி செலவு ஆகுது, அது மாதிரி ப்ராஃபிட் வருமானு சிந்திச்சு அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இவர் பெரிய தொகையை கொடுத்து ஒப்புதல் கொள்வதற்கு முன்பாக பணித்திட்டங்கள் தொடர்பாக கூடுதல் தகவல்கள், அந்த மீட்டிங்ல என்னென்னலாம் பேச போறோம் இதெல்லாம் வந்து கூடுதல் தகவலா நீங்க வந்து திரட்டணும் அப்படின்ட்டு இருக்காங்க. தேவையற்ற கட்டணங்களை தவிர்த்து விடுங்கள் அப்படின்றாங்க. ஒரு கூட்டம் உண்மையாக நடைபெற வேண்டுமா என்று நீங்கள் வந்து ஆராய்ந்து சிந்தித்து வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் அந்த கூட்டத்துக்கு முக்கியமா தேவையோ அவங்கள மட்டும் நீங்க வந்து இன்வைட் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு உங்க கம்பெனி எம்ப்ளாயிஸ்னால உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கு அப்படின்னா அந்த எம்ப்ளாயிஸை மட்டும் நீங்க வந்து கூட்டி வச்சு மீட்டிங் நடத்தணும் அப்படின்ட்டு இருக்காங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, இப்படி தேவையற்ற விஷயங்களை வந்து தேவையில்லாத நபர்களை வந்து அந்த கூட்டத்தில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க. சில கூட்டங்கள்லாம் தேவையில்லாத பியூனு இவங்களெல்லாம் வந்து உள்ள கூட்டு வந்து உட்கார வச்சு மீட்டிங் நடத்துவாங்க. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்த டாபிக் என்னதுன்னா, ஒரு சந்திப்பு கூட்டத்திற்கு பேசப்பட வேண்டிய அனைத்து விஷயங்களையும் தீர்மானித்து கொள்ளுங்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. அதாவது நீங்க ஒரு சந்திப்பு கூட்டம் நடத்த போறீங்கன்னா அதுக்கு உண்டான எல்லா இதையும் நோட்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு இருக்காங்க. நோட்ஸ் எடுத்து அதுல முக்கியமான விஷயங்கள்,
அதைபடி வரிசைப்படுத்துங்க அப்படின்னு இருக்காங்க. முதல்ல நோட்ஸ் எடுத்துக்கோங்க. என்னென்ன பேச போறீங்க அதை ஃபர்ஸ்ட் ஒரு நோட்ஸ் எடுத்துட்டு, அடுத்து எதெல்லாம் ஃபர்ஸ்ட் பேசணும், எதெல்லாம் செகண்ட் பேசணும், இதை ஃபர்ஸ்ட் நீங்க தீர்மானிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. உதாரணத்துக்கு முக்கியமான கருத்துக்கள் ஒரு 10 கருத்துக்கள் இருந்ததுன்னா அந்த 10 கருத்துக்களையும் முதல்ல பேசிடுறோம். மொத்தம் 20 கருத்துக்கள்ல முக்கியமான விஷயங்கள் 10 கருத்துக்கள்னா அந்த 10 கருத்துக்களை ஃபர்ஸ்ட் பேசிட்டு அடுத்து 10 கருத்துக்களை பேசணும். இது ஏன் இப்படி பேச சொல்றாங்கன்னா, சப்போஸ் மீட்டிங் டைம் ஆயிட்டு அப்படின்னா அந்த 10 கருத்துக்களால உங்களுக்கு பாதிப்பு இருக்காது அப்படின்னு இருக்காங்க. தேவையற்ற 10 கருத்துக்களால உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. அது முக்கியமான 10 கருத்துக்களை நீங்க பேசிட்டா உங்களுக்கு 90% வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ மீட்டிங்னா நடத்தணும்னா ஃபர்ஸ்ட் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து அதை எப்படி பேசணும் முன்னுரிமைப்படுத்தி எது முக்கியமான பாயிண்டோ அந்த முக்கியமான பாயிண்டை ஃபர்ஸ்ட் பேசுங்க அப்படின்னு இருக்காங்க. அதுவும் இல்லாம எல்லாத்துக்கும் விருப்பம் இருந்தா மட்டும் அந்த சந்திப்பு கூட்டங்களை நடத்துங்க அப்படின்னு இருக்காங்க. விருப்பம் இல்லாத சந்திப்பு கூட்டங்களை நடத்தி அவங்க உங்க பேச்சை கேட்காத இருக்கிறதுக்கு நீங்க சந்திப்பு கூட்டம் நடத்தாமே இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த சந்திப்பு கூட்டம் வைக்கணும் ஓகே அப்படின்னா வச்சிரு. அதுல இருந்து எல்லாரும் ஒர்க் பண்ணுவாங்க. உங்க கருத்துக்களை அவங்க கேட்பாங்க. பிடிக்காத நபரை உள்ள கொண்டு உட்கார வச்சோம்னா நீங்க என்ன நல்லதே சொன்னாலும் அவங்க அந்த கேட்கக்கூட மனநிலையில இருக்க மாட்டாங்க அப்படின்னு இருக்காங்க. அடுத்த டாபிக் என்னன்னா, அதிகமான கேள்விகளுக்கு கேளுங்கள் அப்படின்னு இருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சந்திப்பு கூட்டங்களை நீங்க நிறைய கேட்கணும் அப்படின்னு இருக்காங்க. நீங்க நிறைய கேள்விகளை கேட்கணும், காது கொடுத்து கேட்கணும் அப்படின்னு இருக்காங்க. குறைவாக பேசணும் அப்படின்னு இருக்காங்க. அங்கு கூடியுள்ள நபர்கள் ஒவ்வொருவரிடமிருந்து சிறந்த சிந்தனையை வெளிக்கொண்டு வாருங்கள் அப்படின்னு இருக்காங்க. கேள்வி கேட்டு கேட்டு ஒவ்வொருவரிடமிருந்து சிறந்த சிந்தனையை வெளிக்கொண்டு வாங்க அப்படின்னு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை கூட்டுவது மிகவும் எளிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாரும் ஏராளமான வேலைகள் இருக்கிறதுனால அந்த கூட்டத்தை கருத்துக்களை நிறைய தெரிவிச்சு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா அந்த கூட்டங்களை முடியுங்க அப்படின்னு இருக்காங்க. நிர்வாகத்தின் நேரத்தில் 25% அதிகமான நேரம் சந்திப்பு கூட்டங்கள் செலவிடப்பட்டால் அந்நிறுவனம் கோளாறு இருக்கிறது என்று பொருள் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னு பீட்டர் ட்ரக்கர் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு 25% நேரம் இப்படி மீட்டிங் இதுலயே போயிருதுன்னா அந்த நிறுவனத்துல கோளாறு இருக்கு அப்படின்னு பீட்டர் ட்ரக்கர் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. ஸோ சந்திப்பு கூட்டங்கள் தேவை இருந்தால் மட்டும் நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சும்மா மீட்டிங் போட்டு நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம இந்தியா தமிழ்நாட்டில் டீ கடையிலேயே நிறைய பேர் தன்னோட நேரத்தை வேஸ்ட் ஆக்குவாங்க. அதை ஃபுல்லாக குறைச்சிக்கோங்க அப்படின்னு எங்களுடைய தாழ்மையான கருத்து. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங் அஸ். தேங்க்யூ ஃபார்